ஹாய் டியூட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அகைன் வெல்கம் பேக் டு லூப் டெக் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் வந்து எஸ்எம்பிஎஸ்னா வந்து என்ன, எஸ்எம்பிஎஸ்க்கு வந்து ஒரு சில சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து தராங்களே, அதுக்கான மீனிங் வந்து என்ன, உங்கள் பிசிக்கு சூட் ஆகிற எஸ்எம்பிஎஸை வந்து எப்படி வந்து நீங்களாவே வந்து சூஸ் பண்ணது, இதை பற்றி எல்லாத்தையும் தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உங்கள் சிபிக்கு சப்போர்ட் ஆகிற எஸ்எம்பிஎஸை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து வந்து சூஸ் பண்ணணும். அப்படி ஏதாச்சும் வந்து ஒரு தப்பான எஸ்எம்பிஎஸை வந்து நீங்கள் வந்து உங்கள் சிபியில் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா அந்த எஸ்எம்பிஎஸே வந்து உங்கள் சிபியில் இருக்கிற எல்லா ஹார்ட்வேர்ஸையும் வந்து டேமேஜ் வந்து பண்ணி கொடுத்துரும். அப்போ வந்து உங்கள் சிபியோட நிலைமை வந்து இதுதான். அதனால நம்ம வந்து என்னைக்குமே வந்து ஒரு கரெக்டான எஸ்எம்பிஎஸை பார்த்து வந்து சூஸ் வந்து பண்ணணும். ஓகே, நம்ம இதை பற்றி எல்லாத்தையும் நம்ம வந்து வீடியோக்குள்ள வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி வீடியோ கீழே இருக்கிற தம்ஸ் அப், சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கான் இது எல்லாத்தையும் வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகே, வித்தவுட் எனி டிலே லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எஸ்எம்பிஎஸ்னா வந்து என்னன்னு சொல்லிட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து பார்க்கலாம். எஸ்எம்பிஎஸ்க்கான ஃபுல் ஃபார்ம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் மோட் பவர் சப்ளைன்னு சொல்லுவாங்க. இந்த எஸ்எம்பிஎஸ் வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எல்லாமே வந்து 240 வோல்ட் ஏசி கரண்ட் தான் வந்து இருக்கும். அந்த 240 வோல்ட் ஏசி கரண்ட் நம்ம வந்து இந்த எஸ்எம்பிஎஸ்க்கு வந்து கொடுத்தோம்னா, இந்த எஸ்எம்பிஎஸ் வந்து அந்த ஏசி கரண்ட்டை வந்து டிசி கரண்ட்டாக வந்து மாற்றிட்டு அந்த 240 வோல்ட் கரண்ட்டை வந்து 12 வோல்ட், 5 வோல்ட், 3.3 வோல்ட்னு சொல்லி ஸ்பிளிட் பண்ணி நம்ம சிபியில் இருக்கிற எல்லா ஹார்ட்வேர்ஸ்க்கும் வந்து இந்த எஸ்எம்பிஎஸ் தான் பவர் வந்து சப்ளை வந்து பண்ணும். இந்த எஸ்எம்பிஎஸ்ல வந்து நீங்க வந்து நிறைய கலர்ஸ்ல வந்து ஒயர் வந்து பார்க்கலாம். எல்லோ, ஆரஞ்சு, ரெட், பிளாக் அண்ட் ஒயிட்னு சொல்லி இது மாதிரி வந்து நிறைய கலர்ஸ் வந்து இருக்கும். இந்த கலருக்கெல்லாம் வந்து என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, எல்லோ கலர் ஒயர்னா வந்து அந்த எல்லோ கலர் ஒயர்ல வந்து 12 வோல்ட் கரண்ட் வந்து பாஸ் வந்து ஆகும். ரெட் கலர் ஒயர்ல வந்து 5 வோல்ட் கரண்ட் வந்து பாஸ் வந்து ஆகும். ஆரஞ்சு கலர் ஒயர்ல வந்து 3.3 வோல்ட் கரண்ட் வந்து பாஸ் வந்து ஆகும். இது இல்லாம ஒயிட் அண்ட் பிளாக்லயும் வந்து ஒயர் வந்து வரும். இந்த ஒயிட் அண்ட் பிளாக்ல வர இந்த ஒயர்ல எல்லாத்துலயும் வந்து 0 வோல்ட் கரண்ட் வந்து பாஸ் ஆகும். அதாவது இதுதான் நம்ம வந்து கிரவுண்டு வந்து சொல்லுவோம். ஓகே, எஸ்எம்பிஎஸ்ல வந்து நிறைய கேபிள்ஸ் வந்து இருக்கும். அந்த கேபிள்ஸ் எல்லாம் வந்து என்னென்னு சொல்லி இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எஸ்எம்பிஎஸ்ல வந்து 24 பின் கேபிள் வந்து வரும். இந்த 24 பின் கேபிளை தான் நம்ம வந்து நம்மளோட மதர் போர்டில் வந்து கனெக்ட் வந்து பண்ணுவோம். இந்த 24 பின் கேபிள் தான் வந்து நம்ம மதர் போர்டில் இருக்கிற ப்ராசஸர், ரேம், கிராஃபிக்ஸ் கார்டுன்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து நிறைய பார்ட்ஸுக்கு வந்து இதுதான் வந்து பவர் வந்து தருது. அதுக்கப்புறமா வந்து எஸ்எம்பிஎஸ்ல இருந்து 4 பின் கேபிள் சொல்லி ஒன்று வரும். இந்த 4 பின் கேபிளையும் நம்ம வந்து மதர் போர்டில் தான் வந்து கனெக்ட் வந்து பண்ணுவோம். இந்த 4 பின் கேபிள் தான் வந்து மதர் போர்டில் இருக்கிற சின்ன சின்ன சிப்புக்கு எல்லாத்துக்குமே வந்து பவர் வந்து தரும். அதுக்கப்புறமா வந்து செட்டப் பவர் கேபிள் சொல்லி ஒன்று வரும். இந்த செட்டப் பவர் கேபிளை தான் நம்ம வந்து நம்மளோட ஹார்ட் டிஸ்க், சிடி டிரைவ் எல்லாத்துலயும் வந்து கனெக்ட் வந்து பண்ணுவோம். இது இல்லாம ஒரு சில எஸ்எம்பிஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 பின் 8 பின் பவர் கேபிள் சொல்லி ஒரு கேபிள் வந்து வரும். இந்த 4 பின் அண்ட் 8 பின் பவர் கேபிள் வந்து எதுக்கு வந்து யூஸ் ஆகும் பாத்தீங்கன்னா, நம்ம கிராஃபிக்ஸ் கார்டுக்கு வந்து பவர் தரத்துக்கு வந்து இந்த 4 பின் இந்த 8 பின் பவர் கேபிள் நமக்கு வந்து யூஸ் வந்து ஆகும். நார்மலா வந்து கிராஃபிக்ஸ் கார்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மதர் போர்ட்ல இருந்தே வந்து அதுக்கான பவரை வந்து எடுத்துக்கும். ஆனா வந்து நீங்க வந்து ஒரு ஹையர் அண்ட் கிராஃபிக்ஸ் கார்டு வந்து வாங்குறீங்கன்னா மதர் போர்ட்ல இருந்து வர பவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கிராஃபிக்ஸ் கார்டுக்கு வந்து பார்த்தாது. அதுமே சமயத்துல வந்து இந்த 4 பின் அண்ட் இந்த 8 பினை யூஸ் பண்ணி நம்ம கிராஃபிக்ஸ் கார்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து பவர் வந்து தரலாம். அடுத்ததான் நம்ம இம்பார்ட்டா வந்து பார்க்க வேண்டியது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அதோட வாட்ஸ். ஒவ்வொரு எஸ்எம்பிஎஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்ஸ் வந்து இருக்கும். 240, 500, 750, 1000 வாட்ஸ்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து ஒவ்வொரு எஸ்எம்பிஎஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ் வந்து மாறிட்டே வந்திருக்கும். இப்போ நீங்க வந்து ஒரு லோ ரேஞ்சில் இருக்கிற ஒரு சிபிஓ வந்து வாங்குறீங்கன்னா அந்த சிபியூல இருக்கிற காம்போனன்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்மியான வாட்ஸ் தான் வந்து பிடிக்கும். அது மாதிரியான லோ ரேஞ்ச் சிபியூக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து 250 வாட்ஸ் இருக்க பவர் சப்ளையை நீங்க வந்து வாங்கிக்கலாம். இப்போ நீங்க வந்து ஒரு மிட் ரேஞ்சில் இருக்கிற ஒரு சிபி வந்து வாங்குறீங்கன்னா கண்டிப்பா வந்து அந்த சிபியில் வந்து கிராஃபிக்ஸ் கார்டு, எக்ஸ்ட்ரா ரேம் எல்லாமே நீங்க வந்து போடுவீங்க. அதுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வாட்ஸ் வந்து வேணும். இது மாதிரியான மிட் ரேஞ்ச் சிபிக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 550 வாட்ஸ்ல இருந்து 650 வாட்ஸ் வரைக்கும் வர எஸ்எம்பிஎஸ் வந்து நீங்க வந்து வாங்கலாம். ஓகே, இப்போ அடுத்தது வந்து ஒரு ஹை ரேஞ்ச் சிபிஓ வந்து நீங்க வந்து வாங்குறீங்கன்னா கண்டிப்பா வந்து அதுக்குள்ள இருக்கிற காம்போனன்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பவர்ஃபுல்லா தான் வந்து இருக்கும். ஒரு பவர்ஃபுல்லான கிராஃபிக்ஸ் கார்டு, ஒரு பவர்ஃபுல்லான சிபியூ தான் வந்து அதுக்குள்ள வந்து இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து அதிகமான வாட்ஸ் இருக்க எஸ்எம்பிஎஸ் வந்து உங்களுக்கு வந்து வேணும். இது மாதிரியான ஹை ரேஞ்ச் சிபியூக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 650 வாட்ஸ்ல இருந்து 1000 வாட்ஸ் வரைக்கும் வர எஸ்எம்பிஎஸ் தான் நீங்க வந்து வாங்கணும். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்து வரலாம், பேசாம நான் ஏன் வந்து இவ்வளவு வந்து பார்க்கணும், நான் வந்து ஒரு லோயர் அண்ட் பிசியை வந்து வாங்கிட்டு ஒரு ஹை வாட்ஸ் இருக்க ஒரு எஸ்எம்பிஎஸ் நான் வந்து எடுத்து போடலாமே சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்து வரும். நீங்க வந்து போடலாம். ஆனா வந்து இங்க பிரச்சனை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு லோயர் அண்ட் சிபியூ வந்து வாங்கிருப்பீங்க. அதுக்கு வந்து ரொம்பவே வந்து கம்மியான வாட்ஸ் தான் வந்து தேவைப்படும். ஆனா நீங்க வந்து அந்த சிபியூக்கு வந்து ஒரு ஹை வாட்ஸ் இருக்க எஸ்எம்பிஎஸ் நீங்க வந்து போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கரண்ட் வந்து வேஸ்டா தான் வந்து போகும். இதனாலே வந்து உங்களுக்கு வந்து கரண்ட் பில் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து எகுரும் வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ஹை வாட்ஸ் இருக்க எஸ்எம்பிஎஸ் எல்லாமே நீங்க வந்து வாங்குறீங்கன்னா அந்த எஸ்எம்பிஎஸ் எல்லாமே வந்து இன்வெர்டர்ல வந்து ஒர்க் வந்து ஆகாது. என்னைக்குமே வந்து ஒரு இன்வெர்டர் வந்து 700 வாட்ஸ் அது மாதிரி தான் வந்து ப்ரொடியூஸ் வந்து பண்ணும். நீங்க வந்து அதுக்கும் மேல இருக்கிற எஸ்எம்பிஎஸ் வந்து நீங்க வந்து இன்வெர்டர்ல வந்து யூஸ் பண்ணீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து எஸ்எம்பிஎஸ் வந்து ஆன்ல இருக்கும். அம்மா வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்க சிபியூ வந்து ஷட் டவுன் வந்து ஆகிடும். எஸ்எம்பிஎஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சர்டிபிகேட் எல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த
சர்டிஃபிகேட்டுக்கு வந்து மீனிங் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து எஸ்எம்பிஎஸை பற்றி நம்ம வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து ஒரு எஸ்எம்பிஎஸ் வந்து நம்ம தர எல்லா கரண்ட்டையும் வந்து என்றைக்குமே வந்து யூஸ் வந்து பண்ணாது. என்றைக்குமே வந்து ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் கரண்ட்டை வந்து அதை வந்து வேஸ்ட் வந்து பண்ணும். அப்படி வேஸ்ட் ஆகிற அந்த கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்பிஎஸ்குள்ளேயே வந்து ஈட்டாக வந்து கன்வெர்ட் வந்து ஆகிடும். அந்த ஈட்டை வந்து ரெடியூஸ் பண்ணதுக்கு எஸ்எம்பிஎஸ்குள்ளே இருக்கிற அந்த ஃபேன் வந்து யூஸ் வந்து ஆகும். இப்போ வந்து ஒரு எஸ்எம்பிஎஸ் வந்து அதிக பர்சன்டேஜ் கரண்ட்டை வந்து வேஸ்ட் வந்து பண்ணுதுன்னா அதே சமயம் வந்து அதிகமான ஈட்டியும் வந்து ப்ரொடியூஸ் வந்து பண்ணும். இப்போ வந்து அந்த ஈட்டை வந்து ரெடியூஸ் வந்து பண்ணதுக்கு அந்த எஸ்எம்பிஎஸ்குள்ளே இருக்கிற அந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து சுற்றும். அதனாலே வந்து உங்களுக்கு வந்து நாய்ஸ் வந்து அதிகமாக வந்து ப்ரொடியூஸ் வந்து ஆகும். இப்போ அதுவே வந்து ஒரு எஸ்எம்பிஎஸ் வந்து ஒரு கம்மியான அமௌண்ட் ஆஃப் கரண்ட்டை தான் வந்து வேஸ்ட் வந்து பண்ணுதுன்னா கம்மியான அமௌண்ட் ஆஃப் ஹீட்டு தான் வந்து ப்ரொடியூஸ் வந்து ஆகும். அந்த ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணதுக்கு ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தான் வந்து சுற்றும். இதனால் வந்து உங்களுக்கு வந்து நாய்ஸ் வந்து கம்மியாக வந்து இருக்கும். ஓகே, இப்போ வந்து சர்டிஃபிகேட் வந்து என்னென்னலாம் வந்து இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 80+. இந்த 80+க்கான மீனிங் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 80% ஆஃப் கரண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் வந்து பண்ணிடும். அண்ட் பேலன்ஸ் இருக்க அந்த 20% கரண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட்டாக வந்து கன்வெர்ட் வந்து ஆகிடும். இதுக்கப்புறமா இருக்கிற சர்டிஃபிகேட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 80+ பிரான்ஸ். இந்த 80+ பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 82லேருந்து 85% ஆஃப் கரண்ட்டை வந்து உங்களுக்கு வந்து யூஸ் வந்து பண்ணிடும். பேலன்ஸ் இருக்க அந்த 50% தான் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் வந்து ஆகும். அதாவது வேஸ்ட் ஆகிற அந்த கரண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஹீட்டாக வந்து கன்வெர்ட் வந்து ஆகிடும். 80+ எஸ்எம்பிஎஸோட வந்து இந்த 80+ பிரான்ஸ் எஸ்எம்பிஎஸ் நம்ம வந்து கம்பேர் வந்து பண்ணும்போது அதோட வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து நாய்ஸ் வந்து கம்மியாக தான் வந்து இருக்கும். ஏன்னா வந்து அதோட வந்து இது வந்து கம்மியான ஹீட்டு தான் வந்து ப்ரொடியூஸ் வந்து பண்ணுது. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து நாய்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து இருக்கும். இதுக்கு அப்புறமா இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா 80+ சில்வர். இந்த 80+ சில்வரில் வந்து பார்த்தீங்கன்னா 85லேருந்து 88% ஆஃப் கரண்ட்டை வந்து யூஸ் வந்து பண்ணிக்கும். பேலன்ஸ் இருக்க அந்த 12% வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டாக வந்து உங்களுக்கு வந்து கன்வெர்ட் வந்து ஆகிடும். ஆனால் இப்போ நிறைய கம்பெனிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற எஸ்எம்பிஎஸ் வந்து மேனுஃபேக்சர் வந்து பண்ணதில்லை. ஏன்னா வந்து இந்த 80+ சில்வர் சர்டிஃபிகேட்டில் வர எஸ்எம்பிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸோட கம்பேர் பண்ணும்போது ஒரு 2% ஆஃப் ஹீட்டை தான் வந்து கம்மியாக வந்து ப்ரொடியூஸ் வந்து பண்ணுது. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து இந்த சில்வர் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற எஸ்எம்பிஎஸ் வந்து மேனுஃபேக்சர் வந்து பண்ணதில்லை. நீங்கள் வந்து சில்வர் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற எஸ்எம்பிஎஸ் வந்து வாங்கிறதுக்கு பதில் நீங்கள் வந்து பிரான்ஸ்க்கே வந்து போயிடலாம். ஓகே, இதுக்கு அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 80+ கோல்டு. இந்த 80+ கோல்டு சர்டிஃபிகேட்டில் வர எஸ்எம்பிஎஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 88லேருந்து 90% ஆஃப் கரண்ட்டை வந்து யூஸ் வந்து பண்ணிக்கும். பேலன்ஸ் இருக்க 10% ஆஃப் கரண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டாக வந்து ப்ரொடியூஸ் வந்து பண்ணும். இந்த 80+ கோல்டில் வர எஸ்எம்பிஎஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டை வந்து ரொம்ப கம்மியாக வந்து ப்ரொடியூஸ் வந்து பண்ணுறதால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸ் வந்து ரொம்பவே வந்து கம்மியாக இருக்கும் வந்து சொல்லலாம். இதுக்கப்புறமா இருக்கிறது தான் வந்து 80+ பிளாட்டினம். இந்த 80+ பிளாட்டினம் சர்டிஃபிகேட்டில் வர எஸ்எம்பிஎஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 88%லேருந்து 92% ஆஃப் கரண்ட்டை மட்டும் தான் வந்து யூஸ் வந்து பண்ணும். பேலன்ஸ் இருக்க அந்த 8% தான் வந்து உங்களுக்கு வந்து ஹீட்டாக வந்து ப்ரொடியூஸ் வந்து ஆகும். இந்த சர்டிஃபிகேட்டில் வர எஸ்எம்பிஎஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸ் வந்து உங்களால் வந்து நோட்டே வந்து பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து கம்மியாக வந்து இருக்கும். இந்த சர்டிஃபிகேட்டில் வர எஸ்எம்பிஎஸ் எல்லாம் வந்து எந்த இடத்துல வந்து அதிகமாக வந்து வாங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடியோ எல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல தான் வந்து இந்த சர்டிஃபிகேட்டில் வர எஸ்எம்பிஎஸ் வந்து வாங்குவாங்க. ஏன்னா ஸ்டூடியோன்னு பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு வந்து நாய்ஸ் வந்து வரக்கூடாது. அதனால தான் வந்து இந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கிற எஸ்எம்பிஎஸ் வந்து அதிகமாக வந்து ஸ்டூடியோவில் வந்து யூஸ் வந்து பண்ணுவாங்க. ஓகே, இதுக்கப்புறமா வந்து என்ன சர்டிஃபிகேட் வந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 80+ பிளாட்டினம். இந்த 80+ பிளாட்டினமில் வந்து 88லேருந்து 94% ஆஃப் கரண்ட்டை வந்து யூஸ் வந்து பண்ணிக்கும். பேலன்ஸ் இருக்க அந்த 6% தான் வந்து உங்களுக்கு வந்து ஹீட்டாக வந்து ப்ரொடியூஸ் வந்து ஆகும். இந்த சர்டிஃபிகேட்டில் வர எஸ்எம்பிஎஸ் வந்து ஜஸ்ட் வந்து 6% தான் வந்து ஹீட்டாக வந்து ப்ரொடியூஸ் வந்து பண்ணுறதால இந்த எஸ்எம்பிஎஸ்லயும் வந்து உங்களுக்கு வந்து நாய்ஸ் வந்து ரொம்பவே வந்து கம்மியாக வந்து இருக்கும். ஓகே, இப்போ வந்து எந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கிற எஸ்எம்பிஎஸ் வந்து உங்கள் சிபியூக்கு வந்து சூட் ஆகும் சொல்லி இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். உங்கள் சிபியூ வந்து லோயர் எண்டாக வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 80+ இல்லைனா வந்து 80+ பிரான்ஸ் சர்டிஃபிகேட்டில் வர எஸ்எம்பிஎஸை நீங்கள் வந்து சூஸ் வந்து பண்ணலாம். அதுவே வந்து உங்கள் சிபியூ வந்து ஒரு மிட் ரேஞ்ச் ஹை ரேஞ்சில் வந்து இருக்குன்னா கோல்டு, பிளாட்டினியம், டைட்டானியம் இந்த 3 சர்டிஃபிகேட்டில் இருக்கிற எஸ்எம்பிஎஸ் வந்து நீங்கள் வந்து சூஸ் வந்து பண்ணலாம். ஓகே, இந்த எஸ்எம்பிஎஸ் எல்லாம் வந்து இல்லாமல் லோக்கல் மேட் எஸ்எம்பிஎஸ்ன்னு சொல்லி ஒன்று வரும். ஜெப்ரானிக், மெக்ரின்னு சொல்லிட்டு இது மாதிரியான ஒரு சில எஸ்எம்பிஎஸ் கம்பெனி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில் வந்து மேட் வந்து பண்ணுவாங்க. இந்த எஸ்எம்பிஎஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட்ன்றது ஒன்று இல்லவே இல்லை. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து ரொம்ப வந்து அதிகமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எம்பிஎஸ்லேருந்து உங்களுக்கு வந்து நாய்ஸ் வந்து அதிகமாக வந்து வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த லோக்கல் மேட் எஸ்எம்பிஎஸ் எல்லாம் வந்து வாங்குறதை வந்து கொஞ்சம் வந்து அவாய்ட் வந்து பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில எஸ்எம்பிஎஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேபினெட் வந்து வாங்குறீங்கன்னா அந்த கேபினெட்டோட வந்து ஃப்ரீயாகவே வந்து ஒரு சில எஸ்எம்பிஎஸ் வந்து வரும். அந்த எஸ்எம்பிஎஸும் வந்து வாங்காதீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மட்டமான எஸ்எம்பிஎஸ்னு வந்து சொல்லலாம். அந்த எஸ்எம்பிஎஸ்க்கெல்லாம் வந்து ஒரு சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு ஒரு விஷயமே வந்து இல்லை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்து ஏதாச்சும் லோ வோல்டேஜ் பிரச்சனை வந்து வந்துச்சு, அந்த லோ வோல்டேஜ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எம்பிஎஸ் வந்து தாக்கு பிடிக்காம உங்கள் சிபியூவில் இருக்கிற எல்லா பார்ட்ஸையும் வந்து டேமேஜ் வந்து பண்ணிடும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த லோக்கல் மேடும் வந்து கேபினெட்டோட வந்து ஃப்ரீயாக வர அந்த எஸ்எம்பிஎஸ் மட்டும் வந்து வாங்காதீங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்பிஎஸ்ல மொத்தம் வந்து எத்தனை டைப்ஸ் இருக்குது, அதோட சர்டிஃபிகேட் வந்து என்னென்னு சொல்லி நம்ம இப்போ வந்து பார்த்தோம். ஓகே, இப்போ வந்து நீங்கள் வந்து எஸ்எம்பிஎஸ் வந்து வாங்க போகிறீங்கன்னா எந்த கம்பெனியோட எஸ்எம்பிஎஸ் வந்து வாங்கலாம்னு சொல்லி இப்போ
வந்து பார்க்கலாம். கோர்சர், கூலர் மாஸ்டர், ஜிகாபைட், ஆன்டெக் இந்த கம்பெனியில் வர எஸ்எம்பிஎஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து நிறைய பேர் வந்து யூஸ் வந்து பண்ணுறாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து எஸ்எம்பிஎஸ் வந்து வாங்க போகிறீங்கன்னா இந்த 4 கம்பெனியில் இருக்கிற எஸ்எம்பிஎஸ் வந்து அதிகமாக வந்து வாங்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்எம்பிஎஸ் எல்லாத்தையும் வந்து இந்தியாவில் வந்து அதிகமாக வந்து யூஸ் வந்து பண்ணுறதால இதுக்கான சர்வீஸ் சென்டர் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய இடத்துல வந்து இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் வந்து பிரச்சனைனா ஈஸியாக வந்து இந்த எஸ்எம்பிஎஸோட வாரண்டியை வந்து கிளைம் வந்து பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து நான் சொன்னேன் இந்த 4 எஸ்எம்பிஎஸ்ல வந்து நீங்கள் வந்து ஒரு எஸ்எம்பிஎஸ் வந்து வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த எஸ்எம்பிஎஸ்க்கு வந்து 3 இயர்ஸ் இல்லை 3 இயர்ஸ்க்கு மேலே வந்து வாரண்டி வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த கம்பெனியில் வர எஸ்எம்பிஎஸோட பை லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து தரேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற பை லிங்கை யூஸ் பண்ணி உங்கள் சிபியூக்கு வந்து எந்த எஸ்எம்பிஎஸ் வந்து சூட் ஆகுமோ அதை வந்து பை வந்து பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், அவள் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்பிஎஸ்னா வந்து என்ன, எஸ்எம்பிஎஸ்ல வந்து எத்தனை டைப்ஸ் வந்து இருக்கு, எஸ்எம்பிஎஸ்ல தர அந்த சர்டிஃபிகேட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து என்ன மீனிங்கு, இதை பற்றி எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தோம். இந்த வீடியோ மூலமாக வந்து உங்கள் சிபியூக்கு சப்போர்ட் ஆகிற எஸ்எம்பிஎஸ் வந்து நீங்களே வந்து சூஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, அவள் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோக்கு வந்து லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வேற என்ன வீடியோ போடலாம் சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து லீவ் பண்ணுங்க. நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.